நாங்கள் வந்து ரம்ஜானுக்கு வந்து ஒரு சும்மா ஒரு பக்கத்தில் வந்து ஒரு ட்ரிப் போட்டோம். ஒரு குளத்துக்கு வந்திருக்கோம். அங்கே மீன் பிடிக்கலான்னு இருக்கோம். உங்களுக்கே காமிக்கிறேன் எப்படி அந்த குளம் இருக்குது எல்லாத்தையுமே நீங்களே பாருங்கள். சூப்பராக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும் பாருங்கள். ஆக்சுவலாக இது வந்து நாங்கள் இருக்க கடைநல்லூர்னு ஏரியாவில் உள்ள ஒரு கிராமம் தான், வலசைன்னு ஒரு ஊர். இங்கே தான் நாங்கள் ஒரு குளத்துக்கு வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக. நல்லா இது குளம்னு சொல்ல முடியாது, ஒரு ரிவர் மாதிரி தான் இருக்குது. நீங்களே பாருங்கள் கணக்கில் தான் இருக்குது. அதான் குளமா என்னன்னு எனக்கே தெரியல. இதோட ஸ்டாப் ஆகுது. சூப்பராக இருக்குது. நிறையா பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த மரங்கொட்டி, கொக்கு. நான் இங்கே பாருங்கள் பக்கத்தில் ஏதோ ஒரு சாமி சிலை வேறு இருக்குது. ஆலமரம். நாங்கள் வந்து எங்கள் ஆட்டோவில் வந்தோம். நாங்கள் ஒரு ஃபேமிலியாக ஜாலியாக வந்தோம். செம்ம ஃபன்னாக இருக்குது. உங்களுக்கு இது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எப்படி மீன் பிடிப்போம், என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுருக்கோம் மீன் பிடிக்க எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ இந்த குளத்தை ஃபுல்லாக சுற்றி பார்த்துக்கலாம். அங்கே இங்கே ஒரு கருப்புசாமி சிலை ஒன்று இருக்குது. இந்த குளம் ஆக்சுவலாக குட்டைக்கு எடுத்துருப்பாங்க. இங்கே வந்து மீன்லாம் பிடிச்சி அவங்க வந்து குட்டைக்கு எடுத்து அதை வந்து சேல்ஸுக்கு வைப்பாங்க. அது இனப்பெருக்கம் காலம் எல்லாம் இதாகி அதுங்க கொஞ்சம் நல்லா பெருசானோன்னு அந்த மீன்லாம் விற்பனைக்கு போகும். நாங்கள் இங்கே தான் பர்மிஷன் கேட்டுட்டு மீன் பிடிக்கிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆலமரம், சூப்பராக இருக்குல்ல, எவ்வளோ பெருசு, நல்லா அழகாக இருக்குது ஆலமரம், பார்க்கவே செமையாக இருக்குது. இங்கே தான் நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியோட 2 ஆட்டோவில் வந்தோம். சூப்பராக இருக்குது இந்த ஆலமரம் எல்லாமே. ஃபுல்லாக வயக்காடு, நல்லா ஃபுல்லாக பச்சை பச்சைன்னு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. என் குட்டி பேபி அங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த குளம் சரியான ஆழம், கீழே இறங்கினா நல்ல ஆழம். எங்கள் ஃபேமிலியில் ஃபுல்லாக மீன் பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. அது வலை வச்சாச்சா? ஆ என்னாச்சு? இந்த வலை வைக்கலையா? தூண்டில் இது என்ன ஆழமா இருக்கும்? ஆழமா இருக்கும். நீயா இது என்ன கொள்ளலாம்? அப்புறம் செமையா இருக்குல்ல. அது தூண்டில காமிங்க. அதில் என்ன போட்டு வச்சிருக்கீங்க? புழுவா? எங்க பிடிச்சிங்க? புழுவே காணும். யார் வச்சிருக்கா புழு? அவங்க தோண்டி எடுத்து புழு தோண்டி எடுத்தியால? இன்னொரு புழு தோண்டி எடு. கீர்த்தி மீன் கடிக்குது. ஆனா இது ஒண்ணு இருக்குமே, ஆனா இது இருக்கும்ல கேச்சர், அதுல சும்மா விட்டு அள்ளி பார்க்க வேண்டியதானே. இல்ல அது கொஞ்சம் நல்லா லென்த் பண்ணலாமே. ஏதாச்சும் அதுதான் நல்லா இருக்கு. ஆனா வியூ நல்லா இருக்கு. ஆமா அங்க நிறைய கோதுமை எங்கப்பா வச்சிருக்கல? கோதுமை எடுத்துட்டு வாங்க. இதான் ஒரு எக்யூப்மெண்ட். இது அப்படியே இப்படியே வச்சு எடுத்தா ஃபுல்லாக இதாகிடும். இதான் வந்து ஆக்சுவலாக கோடை. இதில் வந்து ஏதாச்சும் அதுக்கு வந்து உணவு போட்டு வச்சுட்டோன்னா வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஊற்றணும். யாராச்சும் போய் வைங்க. இது என்னது? கோதுமையா? கோதுமையா பிசைஞ்சு வச்சிருக்க. நெக்ஸ்ட் இன்னொரு குளத்துக்கு போ. தவக்கலை பிடிக்க போதியா? புடி பார்ப்போம். தவக்கலை பிடிக்க போகுது. இவங்கதான் மீன் பிடிக்கிறதுக்கு புழுவெல்லாம் மண் புழுவெல்லாம் கையில் எடுத்து வச்சிருக்காங்க.
மண்புழுவை பாதி வெட்டிட்ட குட்டுதேன்னு சொல்லி. மண்புழு இதான் இவங்க தான் மண்புழுவை பிடிச்சி எடுக்கிறாங்க. மீனுக்கு இறையா போடுறதுக்கு கையில் சும்மா அசால்ட்டாக எடுத்து வைக்குது. பரவாயில்ல, எடுத்து அழகா வச்சிருது. எனக்கெல்லாம் புழுவை பிடிக்கவே அது மாதிரி இருக்கும். தீயா வேலை செய்யணும் குமாரே, களத்துல அதனால தான் ஏங்க 2 புழுவை கையில பிடிட்டு நோண்டி நோண்டி இப்படி எடுக்கணும். அப்பனா நிறைய புழு வரும். ஆமா, நீயும் வருவ. இவ பேர் தான் கீர்த்தி. நல்லா இந்த கீர்த்தியை பார்த்துக்கோங்க எல்லாரும். இது கோத்து விடு, இதை மட்டும் அதை எடுத்து கொடு. இப்படி நான் இப்படி இந்த குச்சியை இது பண்ணிக்கணும். இதில் தான் நாங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு அந்த கொக்கி வச்சுருப்போம். இல்லை தான் நம்ம மண்புழுவை வந்து கோத்து அவங்க கையில் வந்து மண்புழுவை வச்சுருக்காங்க. அப்படியே கோக்கணும். எப்படி அழகா சும்மா கோக்குது. பல உயிர்களை கொள்ளும். மேலே தூக்கி போட. இவ தான் மீனை பிடிக்க போறேன்னு சொல்லி மண்புழுவை குட்டி தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. மீன் எதுவும் மாத்துறா என்னன்னு பாப்போம். அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலக நம்ம உடனே வந்து பார்க்கணும். அல்ல கொஞ்சம் உணவு பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும். ஆனா நம்ம பண்றது 4 பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது. நீ ஒரு மீனை பிடிச்சிட்டேன்னு வச்சுக்கோ. ரொம்ப தன்னம்பிக்கையோட எல்லாரும் ஒரு மீனாச்சும் பிடிச்சிடலான்னு புழுவை நோடி நோடி போட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. நெக்ஸ்ட் வேற குளத்தை பார்த்து போவோம். வாங்க எல்லாம் போவோம். எடுக்கும் ஒன்றும் வரல. வந்த மீனும் ஓடி இருக்கும். ஒன்றும் இல்லை. ஓ, இனிமேல் லாஸ்ட் கையில் உனக்கு மீன் கிடைச்சதுன்னு நம்பிக்கையில மீனை போடுறாப்புல. கடிக்குதா மீன்? எதுவும் கிடைச்சதுங்க. கடிச்சதை சாப்பிட்டுட்டு ஓடிடும் புழுவை. கடிக்குது அப்படின்னா டக்குன்னு தூக்கு. கடிக்கிறது தூக்கு. மீன் கீழே விழுந்தாலும் பரவாயில்ல. டக்குன்னு காமி செம ஜிலேபி மீன். செம ஜிலேபி மீன் வெற்றிகரமா பிடிச்சிட்டா. எங்க எதுவுமே எடுத்துட்டு வரலையே. வந்து விட்டது பேப்பர். கீர்த்திக்கு கீர்த்தி அழகா மீனை பிடிச்சாச்சு. அந்த மீனை காமி. போயிட போதும். பாருங்க பாருங்க மீன். இதான் ஜிலேபி மீன். விட்டு கிளம்புற நேரம் ஒன்னாச்சு. வெற்றிகரமா ஒரு மீன் பிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் இன்னொன்னு ஒரு குளத்துக்கு போய் மீனை பிடிப்போம். வாங்க போவோம். வேற ஒரு குளத்துக்கு போக புழு கிடைக்காதுன்னு புழுவை பிடிச்சி கொண்டு வராங்க. இந்த நம்ம பிடிச்ச மீனை வந்து நாங்கள் வந்து பிளான் பண்ணோம். ஆனால் என்ன இங்கே எவ்வளோ மெயினாக அதை பிடிச்சி போடுறதுக்கு டப்பாவை கொண்டு வராமல் விட்டாங்க. அதனால போய் கேரி பேக்கில் போட போகிறோம். தண்ணியை பிடிச்சி போடு. மூணு மூட்டிக்கும். அவ்வளோதான், பிடிச்சாச்சு. தூண்டில வழக்கம் எடுத்துட்டோம். எடுத்துட்டு போ, பார்த்து போ. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சொல்றாங்க. பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்க. நாம் யாருக்கு என்ன தெரியும்? படுத்துற நிமிஷம் தாங்க முடியலையே. நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா.
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம். இதான் வந்து மலை கோயில் சர்ச்சு. இங்கே கோயில் ஒன்று இருக்குல்ல, அது அந்த சைடு போனால் தானே தெரியும். சர்ச்சும் வந்து கோயில் கீழே ஒன்று இல்லை, இங்கே வந்து ரெண்டு இருக்கும். மேலே வந்து சர்ச்சும் கொஞ்சம் கீழே வந்து கோயிலுமே இருக்கும். நல்லா இருக்கும் நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து நிறைய விண்மில்ஸ் இருக்கும். ஓ நிப்பாட்ட சொல்லிட்டாது. என்னாச்சு, எல்லாம் இறங்கிட்டியா? ஆஹா பல்ல பல்ல. எங்க வரியா? விட்டுட்டு என்ன எல்லாம் போதீங்க? அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போ, அந்த மரம் இருக்குல்ல, அங்கதான் மேம் சொன்னது. இவர் சொல்லுறாரு இங்க நல்லா இருக்கும், அங்க வேணாம், குத்தைக்கு எடுத்துறீங்க வீட்டுக்கு. எவ்வளவு தூரம் நடக்கணும்? சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு எப்படி இறங்குவாங்க? அங்க வரைக்கும் ஆட்டோவை கொண்டு வச்சு சொல்லுப்பா. ஆட்டோ போ பல்ல இருக்கான். ஏங்க உங்களை அதைச்சும் கலட்டிட்டு போயிட போறாங்க. நாகூர் போயிட்டாங்க. நீங்க சொல்றீங்கல்ல அவர் முதல்ல எங்க சேரு சேரோட எல்லாரும். உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். என்ன பக்கெட் இல்லாம என்னது பண்ண போற? சொல்லிட்டு எங்கேயோ கூட்டிட்டு வாங்க, வாங்க போய் தான் பாப்பேன் என்னன்னு தெரியல. நல்லா இருக்கு அப்படின்னா இங்க சூப்பரா மலைகள் இருக்கு. மலைகளுக்கு நடுவில் ஒரு குளம். செமையா இருக்கு, செமையா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு. பழகி உட்காந்துட்டு மீன் பிடிக்கலாம். சூப்பரா இருக்குல்ல. பாருங்க ஃபேமிலியோட உட்காந்து வச்சுங்க. குளம் செமையா இருக்கு. இங்க பாருங்க நல்ல இது. ஆனா மேபி இங்க சொதங்கப்பாறை இருந்தாலும் இருக்கலாம், ஏன்னா மலைகளுக்குள்ள இந்த குளம் ஃபார்ம் ஆயிருக்கு. அங்கே செமையா இருக்கு. அந்த டாப்ல இருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே உட்காந்து போட வேண்டியதானே? அது செமையா இருக்கு. அது எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. நான் இப்போ என்ன மலைக்கு மேலே நின்று தானே எடுத்துருக்கேன். இங்கே ஃபுல்லாக அவங்க எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நம்மளோட கொடை. இந்த கொடையை போட்டு ஒரு 1/2 hour வெயிட் பண்ணணும், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்படி தான் நம்மளுக்கு மீன் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதுங்க சுற்றி எவ்வளோ அழகாக இருக்குது நேச்சர். நம்மளுக்கு அந்த சர்ச்சு மலைக்கு மேலே நம்ம பார்த்தோமே சர்ச்சு, அது பக்கத்தில் தான் ஆக்சுவலாக நம்ம இங்கே இருக்கோம். ஆட்டோ அங்கே நிற்கி இதான் வந்து நாங்கள் ஃபேமிலியாக இல்லை, எங்கள் ஃபேமிலி. வீடியோ எடுத்து இது இங்கே போட வரீங்க யூடியூப்ல. அப்புறம் மீன் பிடிச்சலையா சரியான இது போடுறாங்க, போட்டு வச்சிருக்காங்க. பார்ப்போம் மீன் எது மாட்டாது. கண்டிப்பா அப்படி வச்சிருந்தா மாட்டாது. ஏன்னா அங்கே ஒரு பிள்ளை நின்றுட்டு இருக்கனால மீன் மாட்டுறதுக்கு சான்ஸ் கிடையாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் லக் இருக்கு. மீன் மாட்டிருச்சு அந்த வலையில இல்லையா? நீ போட்ட சாப்பாடு
தூண்டில் போட்டு மீன் பிடிக்கலாம் ரொம்ப நேரம் ஆக்சுவலாக வெயிட் பண்ணணும், டக்குன்னுலாம் கிடைக்காது. ஆனால் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. இது சொல்ல முடியாது, இங்கே வந்து சூழல் இருக்காது, ஏன்னா இது வந்து மலைப்பகுதியில் உள்ளது. தண்ணியே பச்சை பச்சைன்னு ஏமா உள்ள போய் அதுல காணும். அங்க போய் உட்காந்துக்கோ. காமி பாத்தியா உழுது என்னத்தையும் கிடக்கு. எப்ப பிஸ்கட் கொஞ்சம் டைம் சார். பிஸ்கட் எல்லாம் எங்க? பிஸ்கட் மீனுக்கு போடு. பண்ணக்கூடாதா? நீ வந்து நினைக்கலையே அடிச்சுச்சுமா குட்டி குட்டி அங்கெல்லாம் இதுக்கு மீன். மழை பெய்யல மீன் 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 அப்படி இது பண்றது உனக்கு இப்படி மேல வரும், அப்பதான் அப்படி தெரியும். சூப்பரா இருக்குல்ல, தண்ணி பார்க்க அழகா இருக்கு. இதுக்குதான் உங்களை கூப்பிட்டேன். மழை பெய்ய போகுது. அடுத்து அவ்வளோ வளர்ந்த இதப்பா வராட்ட அவ்வளோ வளர்ந்தேன்னு ஓடித போகுது. ஐர மீன் இல்ல, குட்டி கென மீன். பாட்டில தண்ணி ஊத்தி கஷ்டப்பட்டு தண்ணி பிடிச்சிட்டாதே என்னது மட்டை குறையா பிடிங்க விடுங்க. தவிர போகுது, அது பாட்டில மூடி வைக்கணும், ஜம்ப் பண்ணிடும். ஐயோ நான் பெரிய குளத்துல இருந்தேனே, என்ன இத்தனும் குளத்துல ஓடுதா அது உங்க கண்ணு. 2 மீன் 3 வா எடுத்துக்காடு. ஒன்னொன்னா போடுங்க, ஏதோ விட்டீங்களோ கொண்டு போடுறேன். ஆமா அது எங்கே பாத்துவோம். அப்பா நேரம் இழுப்பா சர்ச்சிட்டு அதெல்லாம் இன்னொன்னு கிடைக்கும். கௌத்திட்டு நீ கௌத்தி வருதா கிடக்கு. வா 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 எங்க கிடக்கு? உங்க கிடக்கான்னு பாரு, எடுத்து பாருப்பா. உச்சம் அந்த பிஸ்கெட் தான் வருது. பிஸ்கெட் ஒரு 2-3 பிஸ்கெட் அங்கிட்டு போடணும். அந்த சைடு போடுங்க, அங்கதான் டிஸ்டர்பன்ஸ் இல்ல. 2-3 சொல்றேன். நான் எப்படி அங்க ஏறி போவேன்? 2 சரிக்கோங்க. இது அங்கிட்டு போடுங்க. அவங்க வலையில தான் உள்ள போடுங்க. விட்டுறாதீங்க இதெல்லாம். நான் இதை போட்டா போட அவங்க எடுத்துட்டீங்களா? போடு தனியா போடு, அது டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இடத்துல போட்டா. கயர் நீ பிடிச்சி ஆமா ஆறு மீன் மாதிரி ஆடிச்சா என்னது லைட்னிங்கா? பிள்ளையோட
சேஃப்டியா ஒரு இடத்துக்கு வந்து அல்லா காப்பாத்தைய அல்லா. அப்ப இங்க அல்லா இல்லையா? எல்லா இடமும் அல்லா இருக்காங்க. எல்லா இடத்துலயும் அல்லா இருக்காங்க. அப்ப அல்லா அங்க போயிருச்சு. எங்களை காணும் கல்ல அவ்வளோதான். ஃபுல்லாக எல்லாம் பேக் பண்ணியாச்சு, முடிச்சாச்சு. இப்போ கிளம்ப போகிறோம். மழை பெய்யுத மாதிரி இருக்குது. கிளம்பியாச்சு, வாங்க போவோம். நம்ம வந்து இன்றைக்கி மீன் பிடிச்சிருக்கோம். ஒரே ஒரு மீன் தான் பெரிய மீன் பிடிச்சோம். மிச்சதெல்லாம் குட்டி குட்டி மீனாக தான் பிடிச்சிருக்கோம். கிளம்புற டைம் வந்தாச்சு. ரொம்ப இருட்டிடுச்சு. இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.